வணக்கம் நண்பர்களே, உங்கள் எம்எஸ். தமிழகத்தில் இன்றைக்கு பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். இன்று மதியத்திற்கு மேலேயே நிறைய மாவட்டங்களில் மழை பெய்ய ஆரம்பித்து கனமழையாகவும் சில மாவட்டங்களில் நீடிச்சிருக்கு. இன்றைய சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் 5 மாவட்டங்களில் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. நிறைய மாவட்டங்களில் எல்லோ அலர்ட் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 31 மாவட்டங்களில் நல்ல மழை பெய்யும், கனமழை, மிதமான மழை, எல்லா விதமான மழையும் பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு இதனை ஒட்டி 4 மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும், அனைத்து விதமான பள்ளிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா இப்போவும் கனமழை பெய்துக்கிட்டு இருக்குது. நாளைக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நாளைக்கும் ஆரஞ்சு அலர்ட், எல்லோ அலர்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எந்தெந்த மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா திண்டுக்கல், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, இந்த 4 மாவட்டங்களில் அனைத்து விதமான பள்ளிகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டிருக்குது. இன்றைய சூழ்நிலை தொடர்ந்தால் நாளை இன்னும் கூடுதலான மாவட்டங்களுக்கு பள்ளிகள் விடுமுறை விடப்படலாம். பொதுவாக சனிக்கிழமை விடுமுறை நாள் என்றாலும் கூட உங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த கிளாஸஸ் எல்லாம் இருக்காது. நாளைக்கு நியூஸை பார்த்து நல்லா தெரிஞ்சுக்குங்க. நம்மளோட சேனல்லையும் அப்டேட் வரும், தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பள்ளிக்கு போங்க. தகவலை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.